வணக்கம் மக்களே, அரௌண்ட் தி வேர்ல்ட் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம சேனல்ல உப்பளமடுகு நீர்வீழ்ச்சி பத்தி தாங்க பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த உப்பளமடுகு நீர்வீழ்ச்சி ஆந்திர மாநிலம் திருப்பதி மாவட்டத்துக்கு தடான்ற ஒரு கிராமத்துல தாங்க இருக்கு. அந்த ஃபால்ஸுக்கு போகிற வழியில் ஒரு தைல மரம் தோப்பு இருந்துச்சுங்க. அந்த இடம் பார்க்கவே செம சூப்பராக இருந்துச்சு. அந்த இடத்துல ஒரு ஸ்டாப்பிங்கை போட்டு ஃபோட்டோஸ் வீடியோஸ்னு எடுத்துகிட்டு கொஞ்ச நேரம் ஆட்டம் போட்டுட்டு அப்புறமேட்டு கிளம்பி போனாங்க. இங்கிருந்து கிளம்பி நேராக தடா ஃபால்ஸுக்கு போயாச்சுங்க. ஃபால்ஸுக்கு போகிற வழி பார்க்கவே செம கூலாக இருந்துச்சுங்க. ஃபால்ஸ் கிட்ட வந்தாச்சுங்க. வெல்கம் டு உப்பளமடுகு வாட்டர்ஃபால். இந்த வாட்டர் ஃபால்ஸுக்கு காலையில் 8 மணிலேருந்து சாயங்காலம் 4 மணி வரைக்கும் தான் அலோவ் பண்ணுவாங்க. ஒரு ஆளுக்கு டிக்கெட் 50 ரூபாங்க. 2 வீலர் பார்க்கிங்க்கு 50 ரூபா, கேமராவுக்கு 500 ரூபாய், ஆட்டோவுக்கு 100 ரூபாய், 4 வீலருக்கு 300 ரூபாய், பஸ்ஸுக்கு 500 ரூபாய். நாங்க போகும்போது சரியான கூட்டங்க. உள்ள ஆல்கஹால் நாட்டல் விடுங்க. அதனால அங்க இருக்கிற ஆபீசர் ஒவ்வொரு வண்டியை செக் பண்ணிட்டு தாங்க உள்ள அனுப்புறாங்க. கவுண்டரில் டிக்கெட்டை எடுத்துட்டு இந்த செக்கிங் ப்ராசஸ்லாம் முடிச்சுட்டு உள்ள என்ட்ரி ஆகிறதுக்கே 1 ஹவருக்கு மேலே ஆயிடுச்சுங்க. சரி, ஃபால்ஸ் கிட்ட வந்தாச்சுன்னு சொல்லி ஜாலியாக உள்ளே போனால் ரோடு மட்டும் போய்கிட்டே இருக்குங்க. 2 கிலோமீட்டர். ஒரு வழியா பார்க்கிங் ஏரியாவுக்கு வந்தாச்சுங்க. உள்ளார பைக் பார்க்கிங் தனியா, கார் பார்க்கிங் தனியா சொல்லி அழகா மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தாங்க. உட்காந்து ரெஸ்ட் எடுக்கிறதுக்கும் இல்லை சாப்பாடு கொண்டு வந்தால் சாப்பிட்றதுக்கும் அங்கங்கே கூடாரம் கட்டி வச்சுருந்தாங்க. நீங்கள் இந்த ஃபால்ஸுக்கு வர்றீங்கன்னா தடாவிலே உங்களுக்கு தேவையான சாப்பாடு தண்ணி எல்லாம் வாங்கிட்டு வந்துடுங்க. அப்படி இல்லைன்னா இந்த ஃபால்ஸில் இந்த ஒரு கேன்டீன் மட்டும்தாங்க இருக்கும். எது வேணுனாலும் இந்த கேன்டீன்லேயே வாங்கிக்கோங்க. இதுக்கப்புறம் கடையே கிடையாது. தண்ணியை பார்த்ததும் ஃபைனலி ஃபால்ஸு கிட்ட வந்தாச்சுன்னு நினைப்பீங்க. அதான் இல்லை, இங்கேருந்து ஃபால்ஸுக்கு 2 கிலோமீட்டர். போகிற வழியில் ஆற்றுல தண்ணி ஓடிட்டு இருந்துச்சுங்க. அந்த தண்ணிக்குள்ளார காலை விட்டுட்டு கொஞ்ச நேரம் ஃபிஷ் தெரப்பி பண்ணிட்டு போனாங்க. அப்புறம் மறுபடியும் நடக்க ஆரம்பிச்சிட்டோம். போகிற வழியில் உட்காந்து ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு டிசைனாக பெஞ்செலாம் வச்சுருந்தாங்க. பாடா உள்ள வந்தாச்சுங்க. நீங்க சென்னையில் இருக்கீங்கன்னா ஃபேமிலியோடய இல்லை ஃப்ரெண்ட்ஸோடய 1 டே ட்ரிப் மாதிரி இந்த ஃபால்ஸுக்கு வரலாம். ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட வந்து என்ஜாய் பண்ணுறதுக்கு ஒர்த்தான பிளேஸ் தாங்க இந்த வாட்டர் ஃபால்ஸு. மக்கள் குளிக்கிறதுக்கு வசதியாக தண்ணீர் தேங்கி நின்று போகிறதுக்காக ஒரு சின்ன தடுப்பு கட்டியிருப்பாங்க. இந்த இடத்துல இடுப்பளவுக்கு தாங்க தண்ணி இருக்கும். மாத்திக்கிறதுக்கு தனித்தனியா ரெஸ்ட் ரூமும் இருக்கு. என்னடா ஃபால்ஸ்னு சொன்னா ஃபால்ஸே இல்லைன்னு பாக்குறீங்களா? இங்க இருந்து ஃபால்ஸ் 2 கிலோமீட்டர் உள்ள நடந்து போகணுங்க. உள்ள ஒரு கோவில் இருக்குங்க. இந்த கோவில் இருக்கும் பாதை நல்லா இருக்கும். இதுக்கப்புறம் வழி ரொம்ப மோசமா இருக்குங்க. ஆத்தோரமா இறங்கி நடக்க ஆரம்பிச்சோம். உள்ள நடந்து போறதுக்கு பாதையே இல்லைங்க, பாறையா தான் இருந்துச்சு.
நிறைய ஃபால்ஸ் இருக்கும். அங்கெல்லாம் இறங்கி குளிச்சுட்டு போனோம். நடக்கிறோம் நடந்து போய்கிட்டே இருக்கோம். ஃபால்ஸ் எவ்வளோ தூரம்னு ஆப்போசிட்டில் வரவங்களுக்குலாம் கேட்டால் ஃபால்ஸுக்கு இன்னும் 2 kilometers. அப்புறம் போக போக செங்குத்தா மலையேறி போனோம். அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், நீங்கள் ஏதாவது சாப்பிட்றதா இருந்தால் குரங்கு இல்லாத இடத்துல சாப்பிடுங்க. ஏன்னா நீங்கள் சாப்பிட்றத குரங்குல பார்த்தா உங்கள் சாப்பாடை பிடிக்கிட்டு போயிடும். ஒரு வழியா ஃபால்ஸ் கிட்ட வந்தாச்சுங்க. ஃபால்ஸில் தண்ணி அதிகமாக வரும்னு சொல்லி எதிர்பார்த்து வந்தோம். பட் ஆனால் தண்ணி கொஞ்சம் கம்மியாக தாங்க வருது. மழை சீசன்லாம் வந்தால் தண்ணி பயங்கரமாக வருங்க. தண்ணி கம்மியாக வந்தாலும் இந்த இடம் பார்க்கறதுக்கு அழகா அமைதியாக சூப்பராக இருந்துச்சுங்க. இது இந்த ஃபால்ஸோட எண்டு கிடையாதுங்க. இதுக்கப்புறமும் மேலே ஏறி போகலாம். தண்ணி கம்மியாக வருதுன்றதுனால நாங்கள் இதுக்கப்புறம் மேலே ஏறி போகலை. இங்கேயே குளிச்சுட்டு ரிட்டர்ன் கிளம்பிட்டோம். அவ்வளவுதாங்க, இதோட இந்த பயணம் முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அப்படியே இதை உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு புதிய இடம் புதிய வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறேன். அருண் த வேர்ல்ட் சேனலை பார்த்தமைக்கு நன்றி.